வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த டவுட் உங்களுக்கு வந்திருக்கும், உலகத்தை தாண்டி ஸ்பேஸ்ல எந்த மாதிரி சவுண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஸ்பேஸ்ல எந்த ஒரு பொருளுமே இல்லை, அங்க எப்படி வந்து சவுண்ட் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில ஒரு டைம் நினைச்சு பார்த்துருப்போம். ஜென்ரலா எடுத்துட்டீங்க, உலகத்துக்கு உள்ள எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஏரோப்ளேன் போனா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, ஒரு ட்ரெயின் ஓடுனா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, ஒரு பஸ் போனா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, ஒரு வண்டி ஒரு 2 வீலர் போனா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, ஒரு இடி இடிச்சா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, ஒரு காத்து அடிச்சா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, இங்கிருந்து ஒரு பொருளை அங்க எடுத்து வச்சா அதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு. ஜென்ரலா உலகத்துக்கு உள்ள எல்லாத்துக்குமே வந்து ஒரு சவுண்ட் கிரியேட் ஆகுது. அந்த உலகத்துக்கு வெளியே ஸ்பேஸ்ல எந்த மாதிரி சவுண்ட் கிரியேட் ஆகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? அதுவும் டிஃப்ரெண்டான பிளானட்ஸ், ஜூபிட்டர், மார்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்டான பிளானட்ஸ்ல டிஃப்ரெண்டான சவுண்ட் கிரியேட் ஆகுது. அதை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வெல்கம் டு விக்கிபீடியா. ஐ எம் தரணி விக்னேஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் வந்து நம்ம டிஃப்ரெண்டான வீடியோஸ் நம்ம டெய்லியும் பார்க்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பேஸ்ல எப்பவுமே வந்து சவுண்ட் கிரியேட் ஆகாது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து ஸ்பேஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வைப்ரேஷன்ஸ் தான் இருக்கும். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வைப்ரேஷன்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வேவ் லென்த்ல வந்து பல்சேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த டிஃப்ரெண்ட் வேவ் லென்த் பல்சேட் ஆகிட்டு இருக்கிறது அந்த நாசா ஸ்பேஸ் கிராஃப்ட் இருக்காங்கல்ல, அந்த யூஎஸோட நாசா ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து அது ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட், ஒரு ஸ்பெஷல் மிஷினை வச்சு டிடெக்ட் பண்ணி அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வைப்ரேஷன்ஸை நம்மளுக்கு கேட்குற மாதிரி, நம்ம காதுக்கு கேட்குற மாதிரி சவுண்டாக வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க, அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதை தான் நம்ம வந்து ஸ்பேஸ் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சோலார் சிஸ்டம்குள்ள இருக்கிற பிளானட்ஸோட சவுண்ட் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சோலார் சிஸ்டம் தாண்டி இருக்கிற சவுண்ட் எல்லாம் பார்க்கலாம், இன்டர்ஸ்டெல்லார் அதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோலார் சிஸ்டம்ல சன்னோட சவுண்ட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் எர்த்தோடது, மார்ஸோடது, ஜூபிட்டரோடது, அதுக்கப்புறம் சாட்டன், அவங்க அந்த சாட்டனோட மூனோடது பார்க்கலாம், அதுக்கப்புறம் யுரேனஸோடது பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் போன். அந்த இன்டர்ஸ்டெல்லார் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு சன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அந்த சன்னுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் பிளானட் 9 பிளானட்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்டார் இருக்கும், சன்னு மாதிரி இன்னொரு ஸ்டார் இருக்கும். அந்த ரெண்டு சன்னுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்பேஸ் தான் வந்து இன்டர்ஸ்டெல்லார் அப்படின்னு சொல்லுவோம். அதோட சவுண்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து 2 பிளாக் ஹோல் வந்து கொலைட் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும், அதுல இருந்து என்ன சவுண்ட் கிரியேட் ஆகும் அப்படிங்கறத பார்க்கலாம். பிளாக் ஹோலை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சவுண்ட் எல்லாம் பார்த்தலாம். ஓகேவா? லெட்ஸ் கெட் ரெடி. கம் ஆன்.
வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதே மாதிரி டாபிக் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கடைசியில் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ, பை பை. வேற வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, அதை பத்தி நம்ம பேசலாம். ஓகே, பை பை. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.